Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி 1 kg சிக்கன் பிரியாணி அது தம் பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தம் பிரியாணி செய்யறதுக்கு ஒரு ரவுண்டான பாத்திரம் எடுத்துட்டு அடுப்புல வச்சிட்டு பாத்திரம் நல்லா சூடானதுக்கு அப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதுல வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு அப்புறம் பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமா ஒரு 10 சோம்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் கட் பண்ணி வச்சிருக்க 3 பெரிய வெங்காயம் அது வந்து எண்ணெயில சேர்த்துடலாம். எண்ணெயில சேர்த்துட்டு வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வதக்கணும். நல்லா பிரவுன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பச்சை மிளகாய் 4 நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். அது வந்து கட் பண்ணல, அப்படியே போட்டுருக்கேன். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியா வரும். அதனால அடுத்து தக்காளி 3 கட் பண்ணி வச்சிருக்கேன். அது வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து பாதி வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்க நல்லா வந்து தக்காளி வந்து வதங்கி வந்துருச்சு. ஒரு பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா தழை சேர்த்துக்கிறேன். அடுத்தது சிக்கன் வந்து நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் வந்து அந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயில் வந்து ஒரு பெரட்டிட்டு அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துடலாம். கரம் மசாலா வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 டீஸ்பூன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து சிக்கனை வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து கெட்டியான தயிர் வந்து ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க சிக்கன் வந்து சூப்பராக வதங்கியிருக்கு. இப்போ வந்து நான் வந்து 5 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன், சாப்பாட்டு அரிசி. அதுக்கு 10 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் இருந்தால் 1 டம்ளருக்கு 1.5 டம்ளர் வந்து தண்ணி சேர்க்கணும். அடுத்து தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. நான் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாலே இந்த அரிசி ஊற வச்சிருக்கேன். அந்த அரிசி வந்து இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணியில சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். நல்லா தண்ணியில் வந்து ஒரு 3/4 பங்குக்கு வந்து சுண்டி வரட்டும். அப்புறமா ஒரு லெமன் வந்து ஜூஸ் எடுத்து அதில் சேர்த்தாச்சு. அடுத்து பாருங்க தண்ணியெலாம் வந்து நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி. தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா பிரியாணி தூக்கி அந்த தோசைக்கல்லை மேலே வச்சு மூடி போட்டு மேலே ஏதாவது வெயிட்டு நெருப்பு இருந்தாலும் நெருப்பு போடலாம், இல்லைனா ஒரு பாத்திரத்தில் வந்து சுடு தண்ணி வச்சுட்டு அது வந்து நான் வச்சுட்டேன். பாருங்கள் 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன். சூப்பரான பிரியாணி தம் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தம் பிரியாணி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறது வந்து குட்டி பையன். நான் வந்து என்னென்ன சண்டேக்கு ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முட்டையும் ஆனியன் ரைத்தாவும் ரெடி பண்ணியாச்சு.